நம்ம இன்றைக்கி கறி தோசை செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கரண்டி மாவு எடுத்து ஊற்றிக்கோங்க. சின்ன தோசையாகவே ஊற்றிக்கங்க, இல்லை பெருசாக உங்கள் விருப்பம்தான். ஊற்றியாச்சு. ரொம்ப திக்காக ஊற்றாதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது. அதில் முட்டை நல்லா 2 முட்டை அடித்து ஊற்றிடுங்க. கொஞ்சம் பெப்பர் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம். நான் அதில் முட்டையில் கொஞ்சம் சால்ட்டு உப்பு போட்டு அடித்து வச்சுருக்கேன். தோசையை சுற்றி எண்ணெய் ஊற்றுக்கோங்க. இப்போ இந்த முட்டை மேலே அப்படியே மட்டன் கிரேவி எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு விருப்பம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. தீயை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க, முட்டை தோசை, அதாவது கறி தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரட்டியெல்லாம் போடக்கூடாது. இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் கொத்தமல்லி தலையெல்லாம் தூவிக்கலாம். சூப்பராக இருக்கும். குழம்பு எதுவுமே இதுக்கு தேவையில்லை. ஏன்னா இதில் முட்டை மட்டன் கிரேவி எல்லாமே இருக்கு இல்லைங்களா. அப்படியே எடுத்து அப்படியே போட்டு தட்டில் போட்டு அப்படியே சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.